ரிப்பன் பகோடா, ரிப்பன் முறுக்குன்னு சொல்லுவாங்க. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. கடலை மாவு வச்சுருக்கேன். கடலை மாவு வந்து ஒரு 1/2 கிலோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு இப்போ ஒரு 4 ஆழாக்கு கடலை மாவுன்னா 1 ஆழாக்கு அரிசி மாவுங்க. அதுதான் நம்ம பதம், இந்த ரெசிபியானுக்கு உண்டான பதம். இப்போ அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கடலை மாவு இங்கே வச்சுருக்கேங்க. இங்கே அரிசி மாவு இருக்குது. இதுக்கு தேவையான காரம் பார்த்து போட்டுக்கலாங்க. சில டிஷ்க்கெல்லாம் காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப காரம் போட வேண்டாம். பெருங்காய பவுடர் ஆட் பண்ணிக்கலாங்க. பெருங்காயம் கொஞ்சம் கூட இருக்கணும். பாருங்கள், பெருங்காயம். இதுக்கு தேவையான சால்ட்டு. ஏன் நான் இந்த மாதிரி ஓரமாக வச்சுருக்கேன், நாங்கள் மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதுக்கு தான் அப்படி வச்சுக்கிறது. இதுக்கு தேவையான உப்புங்க. உப்புக்கு வந்து மெஷர்மெண்ட் சொல்ல முடியாது, நீங்கள் பார்த்துக்கலாம். எப்படின்னு சொல்கிறேங்க. இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இது 3 பொருளையும். அதுக்கு தான் கொஞ்சம் அகண்ட பாத்திரமாக எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணுற பவுல் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா ஒன்று போல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவை நல்லா ஜலிச்சிடுங்க. கடலை மாவு மிஷின்லேருந்து அரைச்சி வந்ததுக்கப்புறமா நல்லா ஜலிச்சிடணும். ஏன்னா சம் டஸ்டெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது நமக்கு இதில் இடுறச்சே கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி அரிசி மாவு வந்து கடையில் வாங்கினாலும் பரவாயில்ல, இல்லைன்னா நம்ம அந்த இதுக்கெல்லாம் ஊற வச்சு அரைச்சி வைப்போம் பாருங்கள். அரிசி ஊற வச்சு நல்லா ஆற வச்சு மிஷினில் அரைப்போம் பாருங்கள். அந்த மாவு தான் நான் இப்போ இதுக்கு சேர்த்துருக்கேன். ஜலிச்சுக்கோங்க. அதையும் நல்லா ஒரு 4 hours 5 hours ஊற வச்சு மிஷினில் அரைச்சி வைப்போம். எல்லாத்துக்கும் தேவைக்கு அந்த மாவு. அதை வெறும் வானலில் வறுத்த வைக்கலாம், இல்லை வெயிலில் ஆற வச்சாலும் பரவாயில்ல. அதையும் நல்லா ஜலிச்சாச்சு. இப்போ இது எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு இல்லைங்களா. இப்போ வந்து இதுக்கு தேவை பட்டரும் போட்டுக்கலாம், நெய் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா காஞ்ச எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது 1 ஸ்பூன் ஃபுல்லாக போட்டால் போதும். இது ஃப்ளேவருக்கு தான். ஃப்ளேவருக்கும் ஒரு மாதிரி சாஃப்ட்னஸ்ஸாக இருக்கும், அதுக்காக போடுறது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. திருப்பியும் இப்போ நம்ம உப்பு செக் பண்ணுறோம் இல்லைங்களா. உப்பு வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து நீங்கள் டேஸ்ட் பண்ணுற வச்சே தெரியும். உப்பு வந்து அதிகமாக இருந்தால் மாவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சம்டைம்ஸ் குறைவாக தெரிகிற மாதிரி இருக்கும், அது வெறுமே டேஸ்ட் பண்ணுறதுனால. எண்ணெயில் பொரிய வைக்கும் போது கரெக்டாக இருக்கும் நமக்கு. அதனால் கம்மியாக இருந்தால் பரவாயில்ல, ஜாஸ்தியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம மாவு ஆட் பண்ணணும். அது எப்படி மாவு ஆட் பண்ணணுன்னாங்க, கடலை மாவு என்ன திட்டம், 1 கை கடலை மாவு போடுறோன்னா 1/2 கை 1/4 கை தான் அரிசி மாவு போடணும், அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு. இப்போது நம்ம பச்சை தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பச்சை தண்ணி தாங்க ஆட் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே தண்ணி ரொம்ப ஜாஸ்தி ஆக்கிட வேண்டாம். இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிப்போம் தண்ணி. கலர் பவுடர் வேணும்னா போட்டுக்கோங்க, ஃபுட் கலரு. எனக்கு வேண்டாம், இதுவே நல்லாயிருக்கும். மிளகாப்பொடியோட கலரே நல்லாயிருக்கும். இது ஆகிட்டா எவாப்ரேட் ஆகிட்டா நமக்கு கெட்டிமாக ஆகிடும். அப்போ வந்து நமக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த பக்கம் கொஞ்சம் அப்படியே இருக்கட்டும்ங்க, அது கொஞ்சம் ஈரப்பதமாகவே இருக்கட்டும் மிக்ஸ் பண்ணும்போது. அதை இப்போது இதுலேருந்து நம்ம கொஞ்சம் செப்ரேட் பண்ணி எடுத்துக்கிட்டு இட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், நமக்கு வாட்டத்துக்கும் நல்லாயிருக்கும். ரிப்பன் பக்கோடா அச்சு எடுத்துக்கிட்டோம். இப்படி நல்லா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆயில் க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஆயில் க்ரீஸ் பண்ணியாச்சு. போத் சைடு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கலாம், ரொம்ப திணிக்க வேண்டாம். திணிச்சா நமக்கு புழியறது கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும் மாவு. எப்படி நமக்கு இலகுவாக இருக்குது, அது வந்து ஈஸியாக இருக்கும் நம்ம புழியறதுக்கு.
ஆயில் நல்லா காஞ்சிருக்கு. நம்ம ரிஃபைண்ட் ஆயில், கடலெண்ணெய் எது வேணால் எடுத்துக்கலாங்க, அவங்கவுங்க விருப்பம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கை வச்சுக்கோங்க. மேலே வந்து ரைட் ஹேண்டு, இந்த பக்கம் வந்து லெஃப்ட் ஹேண்டு. அப்போ வந்து நமக்கு இடுறச்சே நீட்டாக கரெக்டாக வரும். பாருங்கள், கஷ்டமே இருக்காது நமக்கு இடும்போது. டர்ன் பண்ண வேண்டாம் நம்ம. இது நல்லா அப்படி குக் ஆகும் இந்த எண்ணெயிலேயே. எண்ணெய் வந்து கொஞ்சம் ஹை டெம்பரேச்சரில் இருக்கட்டும்ங்க. ஃபஸ்ட் டைமு முதல்ல இடும்போது கொஞ்சம் சூடு ஜாஸ்தி இருக்கட்டும். அப்பப்போ ஆயிலே அடுத்து இடும்போது ஆயிலே வந்து நல்லா சூடான இதில் இருக்கும். இப்போது அப்படியே இப்படி திருப்பி போடுங்க, பார்த்து போடுங்க. பாருங்கள், அந்த நீட்டை பதமாகவே கரெக்டாக வந்துடும். அது ரொம்ப நம்ம திக்காக மாவு மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு இடுறச்சே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மாவு ஆனால் ஜலிக்கணுங்க. ரைஸ் ஃப்ளாரையும் ஜலிச்சிக்கணும், கடலை மாவையும் நல்லா ஜலிக்கணும். பாருங்கள், இப்போ டர்ன் பண்ணிக்கலாம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் குக் ஆகணும், மாவு நல்லா குக் ஆகணும். இப்போ பாருங்கள், நம்ம லோ ஃப்ளேம் வைக்கிறதுனால நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்கள். அப்படியே அதோடைய கலரே ரொம்ப அழகாக இருக்கும். நமக்கு ரெடி ஆகிடுச்சின்னு தெரியும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும்ங்க. பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் கூட ஒட்டாது. அதுக்கு தான் நம்ம கீ யூஸ் பண்ணுவோம் சாஃப்ட்டுக்கு. பட்டராக இருந்ததுன்னா மெல்ட் பண்ணி போடுங்க. கொஞ்சம் கூட எண்ணெய் ஒட்டாதுங்க. ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். இப்போ அடுத்தது உங்களுக்கு இட்டு காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு செட்டும் நெக்ஸ்ட் ஸ்டெப் இட்டுடலாம். அடுத்த பேட்ச்சு நெக்ஸ்ட்டு மாவும் பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணது சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி பக்குவத்துலேயே நீங்கள் மொத்தமாக மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டைட் ஆகிடும், கஷ்டமாக இருக்கும் நமக்கு புரியும் போது. கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிக்கோங்க. அத்தா கொஞ்சம் இருங்க. பாருங்கள், இந்த மாதிரி இதான் பண்ணணும். இதை நீட்டு வாக்கில் தான் இடணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம க்ரஷ் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குன்னு. இப்போ பாருங்கள் எப்படி நல்லாயிருக்கு. எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி போட்டு வச்சேன் பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்ஸ் மீ கிருதன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.